हलो फ्रेंड्स इन वीडियो फ्रैक्शन एपी आड पड़े अब पाक तमिल वो भिन्नंगल्नु अब पाक नमुक सिलबस पाती ग्रूप वन ग्रूप टू ग्रूप फोर मूँ एक्साम सिलबस पाती मैथ्स यूनिट टाइम अंड वर्क अब टापिक तमिल वो काल मेले अब टाइम अंड वर्क टापिक पर फ्रैक्शन बेसिक ओकेवा फ्रैक्शन एपी आड पड़ो सब्ट्रैक्ट नमुकेवा टाइम अंड वर्क कोशन नम्बा ईसिया आंसर पड़म सर ओके वीडियो रे फ्रैक्शन को आड पड़ा एपी पड़नों मूणु फ्रैक्शन को आड पड़ा एपी पड़नों अब पाकल फर्स्ट कोशन पांग फर्स्ट रे फ्रैक्शन वी पाक पद आ्लस् पदना बै आ रे फ्रेन वो सरिया सो फ्रैक्शन ऑलरेडी तरीजा रे नंबर मेल और नंबर की नंबर मेल नंबर वो पगति सारी इला न्यूमरेटर की नंबर पगति इला डिनामेटर सरिया सर ओके फ्रैक्शन आड पड़े नाम फर्स्ट कवनिका पगति एपड़ी अब पाकन अगति वर ना वे वे ना अब पाकन ओर नंबर अंबरे और टाइम एल सरिया सो पर पांग पगति वो नंबर इंतर टाइम एलिकटे पड़ोना मेल नंबरे अब कूटी सरिया मेल वो पदनिया अंत रे नंबर अब आड पड़ी के पदनों पदना आड पड़ो कील आरियादा सो अद्लस् पदना बै आ कूटना इवती आ क्रेक्शन सरिया इपड़े विटरल इलेना मिक्सड फ्रैक्शन अलपिन्नम मतलब अब डेसिमला मतलब सरिया सो कलपिन्नमें ना मिक्सड फ्रैक्शन पी पाबद इपड़ी डेसिमला मतलब अब पाकल इवती आरा डिड पड़ोदा सरिया नार्मला वहतल पड़ो अंतमी इवती आरा डिड पड़ो सो इवती आरा एक्साटा डिवेड पड़ मुना मुड़ा ऐसा नाल इवती नालु ईर मुझे इवती नंबर आराम वाईपाट वराद आरा डिडा सो अना इवती एतना आब पाकल इवती नाल आल आईटा रिमेनिंग पाती मूण मूणुंग नंबर आरुंग नंबर एक्साटा डिवेड पड़ मुड़ा सो अना ऐसा मूणुंग नंबर आरे विट चिन्ह नंबर सो अ नंबर मतलब जीरो सेतुपो अभी जीरो सेको इंपेमें पाती आरा एक्साटा डिवेड पड़ा मुड़ी अंजुम रईटा ईआर मुपोद कैनसल आवती आरा डिड पड़ा नमुक फैनला कंसर पाती फोर पॉइंट फाइव सरिया ओके सो अब पद आ्लस् पदना बै आ फ्रेक्शन कूटना इवती आम किक्सडु फ्रेक्शन एलदा अभी ना मिक्सडु फ्रेक्शन पी पाबद बट अत नाम पड़ोना अब वो डेसिमला मतिक्रो सरिया नमक वो एक्साम वो आपशन एपी को अद्क तक नाम मतिकन आपशन वो स्ट्रेटा फ्रैक्शन को फ्रैक्शन चूस पड़ी मिक्सड फ्रैक्शन मिक्सड फ्रैक्शन एम डेसिमल को डेसिमला सरिया ओके अतर कोशन पाकल अशन रे पद प्लस नालू पद अब सरिया सो इत कोशन पाती पगति वो नंबर पदनेट ओर नंबर अरे टाइम एलिको मेल रे नंबर कूटिको रे नाल कूटी आई पद सरिया सो अवलोदा ना रे पद प्लस नालू पद रेटे कूटना आई पद फ्रैक्शन नम्बर कम अतिमला एलदा सरिया मिक्सड फ्रैक्शन एल मुड़ा ऐसा मिक्सड फ्रैक्शन एलुदा रूलना और भिन्नतेलि नंबर सरिया पगति वो चिन्ह नंबर अब मट मिक्सड फ्रैक्शन एलदा इत वो मिक्सड फ्रैक्शन पी पाबद नाव भिन्नते नंबर पगति चिन्ह नंबर कलप भिन्नम एलदा आना इं पाती चिन्ह नंबर पगति प्रिय नंबर सो कलपिन्नम एल मुड़ा बट एपी एलाना डेसिमला एलदा सरिया सो इपी डेसिमला एलद अब पाकल
ஆறுங்கிற நம்பரை பதினெட்டுங்கிற நம்பரால் டிவைட் பண்ண சொல்லியிருக்காங்க. அவ்வளோதான். சரியா? எப்போதுமே மேலே உள்ள நம்பர் வந்து வகுப்படும் எண், கீழே உள்ள நம்பர் வகுக்கும் எண். இதெல்லாம் நமக்கு தெரிஞ்சது தான். சரி ஓகே, இப்போ ஆறை பதினெட்டால் டிவைட் பண்ண முடியுமானா? முடியாது. ஸோ அப்போ என்ன பண்ணணும்னா, ஆறுங்கிற நம்பரை பதினெட்டை விட பெரிய நம்பராக மாற்றணும். அதுக்காக நான் ஒரு ஜீரோ சேர்த்துக்கிறேன். அப்படி ஜீரோ சேர்க்கும்போது மேலே ஜீரோ போட்டு புள்ளி வச்சிடணும். சரி ஓகே, இப்போ அறுபதில் பதினெட்டுங்கிறது எத்தனை டைம் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு த்ரீ டைம்ஸ் வரும். மூணு பதினெட்டு ஐம்பத்தி நாலு அப்படின்னு வரும். இப்போது அறுபதில் ஐம்பத்தி நாலு போயிடுச்சுன்னா பாக்கி ஆறு இருக்கும், ரைட்? அப்போ திரும்பவும் பாருங்கள், ஆறுங்கிற நம்பரை பதினெட்டால் டிவைட் பண்ண முடியாது. அப்போ திரும்பவும் என்ன பண்ணோம்னா ஒரு ஜீரோ சேர்ப்போம். ஜீரோ சேர்த்து திரும்பி பார்த்தீங்கன்னா அறுபதில் எத்தனை பதினெட்டு இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா மூணு டைம் இருக்கும், ஐம்பத்தி நாலு வரும், திரும்பி ஆறு வரும், திரும்ப ஜீரோ சேர்ப்போம். இதை அப்படியே கண்டினியூவாக போயிட்டே இருக்கும். அப்போ ஆறு பை பதினெட்டு இதை சிம்பிளிஃபை பண்ணோன்னா பாயிண்ட் த்ரீ த்ரீ அப்படின்னு நமக்கு கிடைக்கும். சரியா? அவ்வளோதான். ஸோ இது வந்து மாற்றியே ஆகணும்னு அவசியம் இல்லை. நமக்கு வந்து எக்ஸாமில் கொஷின் கொடுத்துட்டு அதுக்கு ஆப்ஷனாக என்ன கொடுத்துருக்கான் அப்படிங்கிறத பொறுத்து தான் நம்ம பண்ணணும். சரியா? ஆப்ஷனாக ஃப்ராக்ஷன்லேயே கொடுத்துருந்தா அப்போ ஃப்ராக்ஷனோட நம்ம நிறுத்திக்கலாம், இந்த ஸ்டெப்போடு நிறுத்திக்கலாம். இதையே பார்த்தீங்கன்னா சிம்பிளிஃபை பண்ணலாம். ஓகேவா? ரெண்டையுமே ஆறால் டிவைட் பண்ணலாம். ஆறால் டிவைட் பண்ணால் இது ஒன்றுன்னு வரும், இது மூணுன்னு வரும். ஸோ இதெல்லாம் பற்றி அடுத்தடுத்து நம்ம தெளிவாக பார்க்கலாம். சரியா? ஏன்னா எப்போதுமே மேத்ஸை பொறுத்த வரைக்கும் ஒரே கொஷினை சால்வ் பண்ணுறதுக்கு நிறைய மெத்தட்ஸ் இருக்கும். ஓகேவா? நிறைய மெத்தடை யூஸ் பண்ணி சால்வ் பண்ணலாம். ஸோ இப்போதைக்கு தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் சொல்கிறேன். ஓகேவா? எப்படி ஆட் பண்ணுறது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக சொல்கிறேன். ஸோ தொடர்ந்து பாருங்கள், நிறைய ஐடியாஸ் கிடைக்கும். எப்போதுமே மேத்ஸை பொறுத்த வரைக்கும் ஒரு வீடியோ ரெண்டு வீடியோலாம் பார்த்து நம்ம ஒன்றுமே கற்றுக்க முடியாது. நான் போகிற வீடியோன்னு இல்லை, யார் போட்டாலுமே ஒரு வீடியோ ரெண்டு வீடியோ பார்க்குறதுனால நமக்கு எதுவுமே கற்றுக்க முடியாது. நிறைய வீடியோஸ் கண்டினியூஸாக பார்க்கணும். ஏன்னா ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு ரிலேஷன் இருக்கும். சரியா? சரி ஓகே, அதெல்லாம் அப்புறம் பார்க்கலாம். இப்போ அடுத்து ஒரு க்வெஸ்சன் பார்க்கலாம். அடுத்தது எப்படி எடுத்துப்போம், ஒன்று பை நாலு ப்ளஸ் ரெண்டு பை ஆறு அப்படின்னு ஒரு க்வெஸ்சன் எடுத்துப்போம், ரைட்டா? ஸோ இது வரைக்கும் நம்ம பார்த்த க்வெஸ்சன் எல்லாம் பார்த்தீங்கன்னா பகுதி ஒரே நம்பராக இருந்தது. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா பகுதி வேறு வேறு நம்பராக இருக்குது, அதாவது நாலு ஆறுன்னு வேறு வேறு நம்பராக இருக்குது. இப்போ எப்படி சால்வ் பண்ணுறது, இப்போ எப்படி இந்த ரெண்டுத்தையும் கூட்டுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு இந்த பகுதி வேறு வேறு நம்பராக இருக்குது இல்லையா, இதை வந்து ஒரே நம்பராக மாற்றிக்கணும். அப்படி மாற்றுறதுக்கு நாம் என்ன பண்ணணும்னா எல்சிஎம் எடுக்கணும். சரியா? எந்த நம்பருக்கு எடுக்கணும்னா இந்த பகுதியில் இருக்கிற இந்த ரெண்டு நம்பருக்கும், நாலு ஆறுங்கிற இந்த ரெண்டு நம்பருக்கும் எல்சிஎம் எடுக்கணும். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஆல்ரெடி இதெல்லாம் தெரிஞ்சதுன்னா அதை நீங்கள் சிம்பிளிஃபை பண்ணிக்கலாம். ரெண்டையும் ஆறையும் சிம்பிளிஃபை பண்ணிக்கலாம். என்ன வரும், ஒன்று பை மூணுன்னு வரும். இதையும் ரெண்டால் வகுக்கலாம், இதையும் ரெண்டால் வகுக்கலாம், வகுத்தா ஒன்று பை மூணுன்னு வரும். அப்படி இல்லை, அதெல்லாம் எனக்கு தெரியலனா இப்படியவே வச்சுக்கோங்க. சரியா? ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, ஆன்சர் ஒன்றா தான் வரும். ஆன்சரில் எந்த சேஞ்சஸும் இருக்காது, கரெக்டாக தான் வரும். ஒன்று பை நாலு ப்ளஸ் ரெண்டு பை ஆறு, பகுதி வந்து வேறு வேறு நம்பராக இருக்குது. ஸோ ஒரே நம்பராக நம்ம மாற்றிக்க போகிறோம். அதுக்காக என்ன பண்ண போகிறோன்னா நாம் எல்சிஎம் எடுக்க போகிறோம். எந்தெந்த நம்பருக்குன்னா நாலுக்கும் ஆறுக்கும் எல்சிஎம் எடுக்க போகிறோம். நாலுக்கும் ஆறுக்கும் எல்சிஎம் எடுத்தீங்கன்னா பன்னெண்டுன்னு கிடைக்கும். வேணால் எடுத்து பாருங்கள். எல்சிஎம் எடுக்கிறதுக்கு நான் ரெண்டு மெத்தட் சொன்னேன், அந்த ரெண்டு மெத்தடில் ஏதாவது ஒரு மெத்தடை யூஸ் பண்ணி நீங்கள் எல்சிஎம் எடுத்து பாருங்கள், பன்னெண்டுன்னு கிடைக்கும். ஸோ இப்போ நான் இப்போ பன்னெண்டுன்னு ஒரு காமனான நம்பரை சூஸ் பண்ணிக்கிறேன். அதாவது இந்த ரெண்டு இடத்துலையும் ஒரே நம்பராக கொண்டு வரணும்னு சொன்னேன் இல்லையா, அந்த நம்பர் வந்து பன்னெண்டு, ரைட்டா? ஸோ அப்போ நாலுக்கும் ஆறுக்கும் பொதுவாக பன்னெண்டுங்கிற நம்பரை நான் சூஸ் பண்ணிக்கிறேன். அதாவது இந்த இடத்துலையும் பன்னெண்டு வரணும், இந்த இடத்துலையும் ஆறு இருக்குது இல்லையா, இங்கேயும் பன்னெண்டு வரணும். இப்போ நாலையும் பன்னெண்டாக மாற்ற போகிறேன், ஆறையும் பன்னெண்டாக மாற்ற போகிறேன். எப்படி மாற்றலாம் அப்படின்னு பார்க்கலாம். அதாவது ஒன்று பை நாலுன்னு இருக்குது, இதை பன்னெண்டாக மாற்றணும். அதே மாதிரியே ரெண்டு பை ஆறுன்னு கொடுத்துருக்காங்க இல்லையா, இதையும் பன்னெண்டாக மாற்றணும். ஸோ அப்போ நாலை பன்னெண்டாக மாற்றணும்னா நம்ம என்ன பண்ணலான்னா மூணால் பெருக்கலாமா, நாலு மூணு பன்னெண்டுன்னு வரும். அதே மாதிரி ஆறை பன்னெண்டாக மாற்றணும்னா என்ன பண்ணலான்னா ரெண்டால் பெருக்கலாமா, ஆறு ரெண்டு பன்னெண்டுன்னு வரும். சரி ஓகே, இப்போது இந்த மாதிரி நாம் இந்த நாலுங்கிற நம்பர் அப்புறம் ஆறுங்கிற நம்பரை மாற்றும்போது இந்த ஒரிஜினல் வேல்யூ வந்து சேஞ்ச் ஆகக்கூடாது. அதாவது உண்மை மதிப்பு ஒன்று பை நாலுன்னு இருக்கு இல்லையா, இந்த உண்மை மதிப்பு வந்து மாறக்கூடாது. சரியா? இது இப்படியே தான் இருக்கணும். அப்போ என்ன பண்ணுன்னா இந்த நாலை மூணால் பெருக்கிறோம் இல்லையா, அந்த மூணால் அதை பெருக்கிறதுக்கு நாம் என்ன நம்பர் யூஸ் பண்ணுறோமோ அதே நம்பரால் மேலேயும் பெருக்கிக்கணும். அதே மாதிரி இங்கே ஆறு ரெண்டால் பெருக்கிருக்கோம் இல்லையா, அந்த ரெண்டால் மேலேயும் பெருக்கிக்கணும். இப்போ உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரலாம், நாலை பன்னெண்டாக மாற்றணும், ஆறை பன்னெண்டாக மாற்றணும். அப்போ நாலு கூட எட்டையும்
ஆறு கூட ஆறையும் கூட்டிக்கலாமே. சொல்கிறது புரியுதுங்களா? ஒன்றும் இல்லை. இப்போ நம்ம ரூல் என்னென்னா, இதையும் இதையும் 12 மாற்றணும். சரியா? ஒரே நம்பராக மாற்றுறதுக்காக 12 மாற்றிக்கணும்னு சொன்னேன். அப்போ என்ன பண்ணலாம்னா, 1/4 + 8 அதே மாதிரியே 1/6 + 6 அப்படின்னு போட்டால் 4 + 8 = 12 மாறிடும், 6 + 6 = 12 மாறிடும். ஸோ ஒரே நம்பரால் மேலேயும் கூட்டிக்கலாமே. 1 + 8 = 2 + 6 இந்த மாதிரி மேலேயும் கூட்டிக்கலாமே. அப்படின்னா என்ன ஆகும்னா, வேல்யூ சேஞ்ச் ஆகிடும். அதாவது 1 8 9 வந்துடும், 4 8 12 வரும். அதே மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா 2 6 8 வரும், 6 6 12 வரும். ஸோ அப்போ என்ன ஆகுது, வேல்யூ சேஞ்ச் ஆகுது. இதை நீங்கள் சிம்பிளிஃபை பண்ணால் கூட, அதாவது 9/12 இருக்கு இல்லையா, இதை நம்ம அடித்து எழுதுனா கூட 3/4 வரும். ரைட்டா? சிம்பிளிஃபை பண்ண தெரியும்னு நினைக்கிறேன் ஆல்ரெடி எல்லாருக்கும். ரெண்டு நம்பருமே 3 டிவைட் ஆகும். அப்போ ரெண்டு நம்பரையும் 3 டிவைட் பண்ணோன்னா 3/4 அப்படின்னு வரும். அப்போ இங்கே என்ன இருக்குது, 1/4 இருக்குது, வேல்யூ சேஞ்ச் ஆகுது. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம பெருக்கும் போது என்ன பண்ணிக்கலாம்னா, வேல்யூ சேஞ்ச் ஆகாது. ஏன் சேஞ்ச் ஆகாதுன்னா, ஒரே நம்பரால் பெருக்கிறோம், இந்த நம்பரையும் நம்ம டிவைடும் பண்ணிக்கலாம். ஓகேவா? அடிச்சுக்கலாம், 3 3 அடிக்கலாம், அதே மாதிரி 2 2 அடிக்கலாம். ஆனால் கூட்டலில் இருக்கும்போது அடிக்க முடியாது. ஓகேவா? இந்த மாதிரி கூட்டலில் இருந்ததுன்னா அடிக்க முடியாது, பட் பெருக்கலில் இருக்கும்போது அடிச்சுக்கலாம். சரியா? இப்போ ஒன்றும் இல்லை, 1 × 3/4 × 3 எடுத்துருக்கேன்னா, இதையும் இதையும் அடிச்சு விட்றலாம். அப்போ திரும்பவும் நமக்கு அந்த ஒரிஜினல் வேல்யூ வந்துடுது பாருங்கள், 1/4 ஒரிஜினல் வேல்யூ வருது. அதே மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா 2 × 2/6 × 2 இருக்குது. இந்த 2 2 கேன்சல் பண்ணலாம், அப்போ ஒரிஜினல் வேல்யூ 2/6 ஒரிஜினல் வேல்யூ நமக்கு கிடச்சிரும். ஸோ அதனால தான் என்ன பண்ணுறோன்னா, நாம் பெருக்கிக்கிறோம். சரியா? ஓகே, இது ஆல்ரெடி எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன், பட் யாருக்கா தெரியலன்னா தெரிஞ்சுக்கோங்க. ஓகேவா? ஸோ அப்போ எப்போதுமே ஒரு பின்னத்தை ஒரே நம்பரால் பெருக்கினாலோ இல்லை ஒரே நம்பரால் வகுத்தாலோ அதோட மதிப்பு மாறாது. சொல்கிறது புரியும்னு நினைக்கிறேன். இதை 12 மாற்றணும்னா 8 கூட்டிக்கலாம் தான், பட் கூட்டணும்னா 9/12 வரும். ரைட்டா? இதை நாம் சிம்பிளிஃபை பண்ணால் கூட, 3 நம்பரால் இந்த 2 நம்பரையும் நாம் டிவைட் பண்ணோன்னா சிம்பிளிஃபை ஆகும். சிம்பிளிஃபை பண்ணால் கூட என்ன வரும்னா, 3/4 தான் வரும். ஓகேவா? ஆனால் நமக்கு கொடுத்துருக்கிற வேல்யூ பார்த்தீங்கன்னா 1/4. அப்போ வேல்யூ சேஞ்ச் ஆகுது. அதனால தான் என்ன பண்ணுறோன்னா பெருக்கிக்கிறோம். பெருக்கும்போது 1/4 3 பெருக்கிறோம். இந்த 3 கேன்சல் பண்ணலாம். கேன்சல் பண்ணால் திரும்பி என்ன ஆகும்னா, ஒரிஜினல் வேல்யூ வரும். சரியா? அதனால தான் பெருக்கிக்கிறோம். சரி, ஓகே. இப்போ 1 × 3 = 3 4 × 3 = 12. ரைட்டா? அதே மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா 2 × 2 = 4 6 × 2 = 12. இப்போ பார்த்தீங்கன்னா பகுதி ஒரே நம்பராக மாறிடுச்சு. ரைட்டா? இப்போ இதையே நம்ம சிம்பிளிஃபை பண்ணால் இந்த நம்பர் வந்துடும். 3/12 இருக்குது, ரெண்டுத்தையுமே 3 டிவைட் பண்ண முடியும். 3 3 டிவைட் பண்ணால் 1 வரும், 3 டிவைட் பண்ணால் 4 வந்துடும். சரியா? அப்போ ஒரிஜினல் வேல்யூ மாறாது. ஓகே, இப்போது பகுதி ஒரே நம்பராக வந்துடுச்சு. இந்த அளவுக்குலாம் நீங்கள் கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேணாம். பகுதி வேறு வேறு நம்பராக இருந்தால் ஒரே நம்பராக மாற்றணும், அதுக்கு எல்சிஎம் எடுக்கணும். எல்சிஎம் எடுத்துட்டு அந்த எல்சிஎம்க்கு தகுந்த மாதிரி இந்த 2 நம்பரையும் மாற்றிக்கணும். சரியா? அதுக்கு தகுந்த மாதிரி பெருக்கிக்கணும் அப்படின்னு மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, இப்போ பகுதி ஒரே நம்பராக இருக்கிறதுனால அதை ஒரே ஒரு டைம் எழுதிக்கலாம். எழுதிக்கிட்டு மேலே இருக்கிற அந்த 2 நம்பரையும் கூட்டிக்கலாம். அப்படி கூட்டினோன்னா 7/12 அப்படின்னு கிடைக்கும். அப்போது 1/4 + 1/6 இந்த 2 நாம் கூட்டினோன்னா நமக்கு 7/12 அப்படின்னு ஆன்சர் கிடைக்கும். அடுத்து இதை என்ன பண்ணலான்னா, சிம்பிளிஃபை பண்ணலாம். எப்படி பண்ணலான்னா, வகுத்துக்கலாம். இப்போ 7/12, அதாவது 7 நம்பரை 12 நம்பரால் வகுக்க சொல்கிறாங்கன்னு அர்த்தம். அப்போ 7 12 வகுத்தோன்னா என்ன ஆகும், 7 12 எக்ஸாக்டாக டிவைட் பண்ண முடியாது. ஏன்னா 7 சின்ன நம்பர், 12 பெரிய நம்பர். ஸோ அப்போ என்ன பண்ணுறோன்னா, 7 பெரிய நம்பராக மாற்றுறதுக்காக ஒரு 0 சேர்த்துக்கிறோம். இங்கே 0 போட்டு புள்ளி வச்சுக்கிறோம். இப்போ 70 எத்தனை 12 இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 5 டைம் இருக்கும். 5 12 = 60 வரும், 6 12 = 72 போகும். 70 விட தாண்டி போகுது. ஸோ அதனால் 5 5 நிறுத்திக்கலாம். 5 12 = 60. இப்போ பார்த்தீங்கன்னா ரிமைனிங் 10 இருக்கும். திரும்ப இந்த 10 நம்பரை 12 நம்மளால் டிவைட் பண்ண முடியாது. ஸோ அதனால் திரும்ப ஒரு 0 சேர்த்துக்கிறேன். இப்போ 100 12 டிவைட் பண்ணால் என்ன வரும், 5 12 = 60, 6 12 = 72, 7 12 = 84, 8 12 = 96, 9 12 பார்த்தீங்கன்னா 108 போகும். ஓகேவா? 100 விட தாண்டி போகுது.
ஸோ அப்போ 8 உடன் நிறுத்திக்கலாம், 96 வரும், அப்புறம் திரும்பி ரிமைனிங் 4 இருக்கும், அப்புறம் திரும்பி 0 சேர்ப்போம். இது இப்படியே போய்கிட்டே இருக்கும், நம்ம ஒரு 2 டிஜிட்டோட நிறுத்திக்கலாம். சரியா? ஸோ அப்போது 7/12 நம்ம சிம்பிளிஃபை பண்ணோன்னா 0.58 அப்படின்னு ஆன்சர் கிடைக்கும். சரியா? சரி ஓகே, இப்போ அடுத்து ஒரு க்வெஸ்சன் பார்க்கலாம். 17/3 ப்ளஸ் 1/6 அப்படின்னு ரெண்டு ஃப்ராக்ஷன் இருக்குன்னு வச்சுப்போம். ஸோ இதுலேயும் பார்த்தீங்கன்னா பகுதி வந்து வேறு வேறு நம்பராக தான் இருக்குது. அப்போ ஒரே நம்பராக நம்ம கன்வெர்ட் பண்ணுறதுக்காக என்ன பண்ண போகிறோன்னா எல்சிஎம் எடுக்க போகிறோம். எந்தெந்த நம்பருக்கு எடுக்க போகிறோம்? பகுதியில் இருக்கிற 3, 6 இந்த ரெண்டு நம்பருக்கும் எல்சிஎம் எடுக்க போகிறோம். ஸோ 3-6 எல்சிஎம் எடுத்தோன்னா 6 தான் கிடைக்கும். ஓகேவா? ஆனால் எல்சிஎம் எடுத்து பாருங்கள், டிவிஷன் மெத்தட் இல்லை, நான் இன்னொரு ஷார்ட்கட் மெத்தட் ஒன்று சொல்லியிருப்பேன், அந்த மெத்தடை யூஸ் பண்ணி எல்சிஎம் எடுத்து பாருங்கள், 6 கிடைக்கும். அப்போ இந்த 3 6 மாற்றணும், இங்கே ஆல்ரெடி 6 தான் இருக்குது. ஸோ நோ ப்ராப்ளம். ஓகேவா? நம்ம காமனாக சூஸ் பண்ணியிருக்க நம்பர் என்னென்னா 6. ஸோ இந்த 3 மட்டும் நம்ம 6 மாற்றிக்கணும். சரியா? ஓகே. ஸோ நல்லா கவனிச்சுக்கோங்க, ஆல்ரெடி க்வெஸ்சனில் கொடுத்துருக்குற ஒரு நம்பரில் பகுதியில் 6 தான் இருக்குது, அதனால் அதை எதுவுமே பண்ண வேணாம், அப்படியே எடுத்து எழுதிக்கோங்க. இந்த ஃபஸ்ட் நம்பரில் பார்த்தீங்கன்னா பகுதியில் 3 நம்பர் இருக்குது. ஸோ இதை மட்டும் 6 மாற்றணும். 3-6 மாற்றுறதாக நான் என்ன பண்ணுறேன்னா 2 பெருக்கிக்கிறேன். ஸோ கீழே 2 பெருக்கிறதுனால மேலேயும் 2 பெருக்கிறோம், ரைட்டா? ஏன்னா 3 2 பெருக்குன்னா 6 மாறும். ஸோ அப்போ கீழே 2 பெருக்கிறதுனால மேலேயும் 2 பெருக்கிட்டேன். 17 2 பெருக்கணுன்னா 34 வரும், 3 2 பெருக்குன்னா 6 வரும், ப்ளஸ் 1/6. ஓகேவா? ஸோ இப்போ இது ரெண்டுத்தையும் பார்த்தீங்கன்னா பகுதி ஒரே நம்பராக இருக்குது, ரைட்டா? பகுதி பார்த்தீங்கன்னா இங்கேயும் 6 இருக்குது, இங்கேயும் 6 இருக்குது. ஸோ அப்போது 6 நம்பரை ஒரே ஒரு டைம் எழுதிக்கிட்டு மேலே உள்ள 2 நம்பரையும் கூட்டிக்கலாம். 34 1 கூட்டினோன்னா 35 அப்படின்னு வந்துடும். சரியா? ஓகே. அப்போது 17/3 ப்ளஸ் 1/6 இது ரெண்டுத்தையும் கூட்டினோன்னா 35/6 ஃப்ராக்ஷன் நமக்கு ஃபைனலாக கிடைக்கும். இதை அடுத்து நாம் சிம்பிளிஃபை பண்ணியும் எழுதலாம். ஓகேவா? எப்படி சிம்பிளிஃபை பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 35 6 வகுத்துக்கணும். 35 6 வகுக்கலாமானா எக்ஸாக்டாக வகுக்க முடியாது. ஓகேவா? 5 6 30, 6 6 36 போகும், 35 எக்ஸாக்டாக டிவைட் ஆகாது. ஸோ அப்போ 35 6 எத்தனை டைம் இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா 5 இருக்கும், 5 6 30, பாக்கி 5 வரும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா 5 நம்பரை 6 நம்பரால் எக்ஸாக்டாக டிவைட் பண்ண முடியாது, ஏன்னா 5 6 விட சின்ன நம்பர். ஸோ அப்போ பெரிய நம்பராக மாற்றுறதுக்காக ஒரு 0 சேர்த்துப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா 50 நம்பரையும் 6 நம்பரால் எக்ஸாக்டாக டிவைட் பண்ண முடியாது. ஸோ 50 எத்தனை டைம் 6 இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா 8 டைம் இருக்கும். ஓகேவா? 0 சேர்த்ததுக்காக புள்ளி வச்சுக்கணும், ரைட்டா? சொல்ல மறந்துட்டேன். ஸோ இப்போ அடுத்து 50 6 எத்தனை டைம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 8 டைம் இருக்கும், 6 8 48 வரும், ரிமைனிங் 2 இருக்கும். ஸோ திரும்பி என்ன பண்ணுவோன்னா 2 6 டிவைட் பண்ண முடியாதுன்னு திரும்பி ஒரு 0 சேர்த்துப்போம். சரியா? ஸோ இது இப்படியே போய்கிட்டே இருக்கும், நம்ம இதோடு நிறுத்திக்கலாம். ஓகேவா? ஸோ அப்போ 35/6 போட்டோம்னா நமக்கு ஃபைனல் ஆன்சர் 5.8 கிடைக்கும். சரியா? ஓகே, இவ்வளோதான். நல்லா பார்த்துக்கோங்க, ஃப்ராக்ஷனை பொறுத்த வரைக்கும் பகுதி ஒரே நம்பராக இருந்ததுன்னா அதை ஒரே ஒரு டைம் எழுதிட்டு மேலே இருக்கிற நம்பரை ஸ்ட்ரைட்டாக வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஓகேவா? வேறு வேறு நம்பராக இருந்தால் அந்த ரெண்டு நம்பருக்கும், பகுதியில் இருக்க அந்த ரெண்டு நம்பருக்கும் எல்சிஎம் கண்டுபிடிச்சிட்டு அந்த எல்சிஎம்முக்கு தகுந்த மாதிரி இந்த ரெண்டு நம்பரையும் மாற்றிக்கணும். மாற்றிக்கிட்டு அதுக்கப்புறம் ஆட் பண்ணணும். ஸோ இப்போது இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஃப்ராக்ஷன் கொடுத்து ஆட் பண்ண சொன்னால் எப்படி ஆட் பண்ணுறது அப்படின்னு பார்த்தோம். இப்போ வந்து ஒரு 3 ஃப்ராக்ஷன் கொடுத்துருக்காங்கன்னு வச்சுருக்கோம், அதை எப்படி ஆட் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். ஓகேவா சார்? ஓகே, இப்போ 3 ஃப்ராக்ஷன் கொடுத்து அதை ஆட் பண்ணணும்னா எப்படி பண்ணணும் அப்படின்னு பார்க்கலாம். ஸோ இப்போ எக்ஸாம்பிளுக்கு 1/6 ப்ளஸ் 2/9 ப்ளஸ் 1/9 அப்படின்னு ஒரு 3 ஃப்ராக்ஷன் இருக்குன்னு வச்சுப்போம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா பகுதி வந்து வேறு வேறு நம்பராக இருக்குது, ரைட்டா? 3 பகுதி ஒரே நம்பராக இருந்ததுன்னா அதை ஒரே டைம் எழுதிக்கிட்டு மேலே இருக்கிற அந்த 3 நம்பரையும் கூட்டிக்கலாம். பட் இங்கே பார்த்தீங்கன்னா 2 பகுதி ஒரே நம்பராக இருக்குது, ஒரு பகுதி மட்டும் சேஞ்ச் ஆகுது. சரியா? அப்போ என்ன பண்ணணும்னா இந்த 3 நம்பருக்கும் எல்சிஎம் கண்டுபிடிக்கணும். சரியா? ஓகே, 2 நம்பர் ஒரே நம்பராக தான் இருக்குது, கரெக்டாக 9 ரெண்டு இடத்துலையும் இருக்குது, 6 மட்டும் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. சரியா? ஸோ அப்போது 6-9 எல்சிஎம் கண்டுபிடிக்கணும். ஓகேவா? 6-9 எல்சிஎம் கண்டுபிடிச்சோன்னா எல்சிஎம் நமக்கு 18 கிடைக்கும். வேணால் எல்சிஎம் எடுத்து பாருங்கள். சரியா?
ஓகே. அப்போ இப்போ என்ன பண்ணணும்னா, கீழே இருக்கிற இந்த மூணு நம்பரையும் நம்ம 18 மாற்றிக்கணும். சரியா? ஓகே. இப்போ எப்படின்னு பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட் நம்பர் பார்த்தீங்கன்னா 1/6 இருக்குது, இதை 18 மாற்றுறோம். அதே மாதிரி ரெண்டாவது நம்பர் பார்த்தீங்கன்னா 2/9 இருக்குது, இதையும் 18 மாற்றணும். அதே மாறி மூணாவது நம்பரை பார்த்தீங்கன்னா 1/9 இருக்குது, இதையும் 18 மாற்றணும். சரி ஓகே. இப்போ 6/18 மாற்றணும்னா என்ன பண்ணலான்னா, 3 பெருக்கிக்கலாம். ரைட்டா? ரைட்டா. ஸோ அப்போ கீழே 3 பெருக்கிறதுனால மேலேயும் 3 பெருக்கிக்கணும், ஏன்னா அப்போ தான் இந்த வேல்யூ சேஞ்ச் ஆகாது. சரியா? ஓகே. இப்போ அதே மாதிரி 9/18 மாற்றணும்னா 2 பெருக்கிக்கலாம், கீழே 2 பெருக்கிறதுனால மேலேயும் 2 பெருக்கிக்கணும். சரியா? அதே மாதிரி இங்கேயும் பார்த்தீங்கன்னா 9/18 மாற்றுறதுக்கு 2 பெருக்கிறேன், அதனால் மேலேயும் 2 பெருக்கிக்கலாம். ரைட்டா? ஓகே. இப்போ பாருங்கள், 1 × 3 = 3, 6 × 3 = 18, 2 × 2 = 4, 9 × 2 = 18. அதே மாதிரி 1 × 2 = 2, 9 × 2 = 18. இப்போ பார்த்தீங்கன்னா பகுதி எல்லாமே ஒரே நம்பராக மாறிடுச்சு, அதாவது 18 ஒரே நம்பராக மாறிடுச்சு. ஸோ அப்போ என்ன பண்ணலாம்னா, பகுதியை ஒரே ஒரு டைம் எடுத்து எழுதிட்டு மேலே இருக்கிற நம்பர்ஸ் எல்லாம் கூட்டிக்கலாம். 3 + 4 + 2 அப்படின்னு கூட்டிக்கலாம். ஸோ 3 ஐயும் 4 ஐயும் கூட்டணும்னா 7 வரும், 7 ஐயும் 2 ஐயும் கூட்டணும்னா 9 வரும். ரைட்டா? அப்போது 9/18 அப்படின்னு கிடைக்கும். இதை சிம்பிளிஃபை பண்ணி எழுதலாமானா? எழுதலாம். எப்படி எழுதலாம்? 9/18 இந்த ரெண்டுமே 9 வாய்ப்பாட்டில் வரும். ஓகேவா? அதாவது 9 டிவைட் ஆகும். ஸோ அப்போ 9 டிவைட் பண்ணோன்னா 1, 18 டிவைட் பண்ணோன்னா 2. ஸோ இந்த ஸ்டெப் புரியும்னு நினைக்கிறேன். நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், ஒரு ஃப்ராக்ஷன், இப்போ 9/18 இருக்குதுன்னு வச்சுப்போம், இது ஒரு ஃப்ராக்ஷன். இந்த ஃப்ராக்ஷனை ஒரே நம்பரால் நாம் வகுத்தாலோ ஒரே நம்பரால் பெருக்கினாலோ, அதாவது ஃப்ராக்ஷனில் இருக்க பகுதியையும் தொகுதியையும் ஒரே நம்பரால் வகுத்தாலோ ஒரே நம்பரால் பெருக்கினாலோ அதோட வேல்யூ சேஞ்ச் ஆகாது அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ இங்கே நான் என்ன பண்ணுறேன்னா, இந்த 9/18 இந்த ரெண்டுமே வந்து 9 நம்பரால் டிவைட் ஆகும். கரெக்டாக? ஸோ அதை தான் வந்து இங்கே நான் ஃபாலோ பண்ணியிருக்கேன். சரியா? 9/9 டிவைட் பண்ணோன்னா 1 கிடைக்கும், 18/9 டிவைட் பண்ணால் 2 கிடைக்கும். சரியா? ஸோ அப்போ 9/18 தான் நான் சிம்பிளிஃபை பண்ணி 1/2 அப்படின்னு எழுதியிருக்கேன். ஸோ இந்த ஸ்டெப்பை மட்டும் பார்த்துக்கோங்க. ஒரு ஃப்ராக்ஷனை பொறுத்த வரைக்கும் அதோட தொகுதியையும் பகுதியையும் ஒரே நம்பரால் வகுத்தாலோ அல்லது இந்த மாதிரி ஒரே நம்பரால் பெருக்கினாலோ அதோட மதிப்பு மாறாது. ஓகேவா? சரி ஓகே. இப்போ அடுத்து ஒரு க்வெஸ்சன் பார்க்கலாம். ஸோ இப்போ இந்த மாதிரி கொடுக்குறாங்கன்னு வச்சுப்போம், 1/12 + 9/12 + 2/12 அப்படின்னு ஒரு 3 ஃப்ராக்ஷன் கொடுத்துருக்காங்கன்னு வச்சுப்போம். இதை எப்படி ஆட் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே பார்த்தீங்கன்னா பகுதி எல்லாமே ஒரே நம்பராக இருக்குது, அதாவது 12 ஒரே நம்பராக இருக்குது. ஸோ இப்போ 12 ஒரே டைம் எழுதிப்போம். மேலே பார்த்தீங்கன்னா 1 + 9 + 2, இப்போ 1 9 = 10, 10 = 12, இப்போ 12/12 வரும். 12 ஐயும் 12 அடிச்சிட்டோன்னா 1 வந்துடும். ரைட்டா? ஸோ அப்போ இதுதான் ஃபைனல் ஆன்சர். ஸோ இவ்வளவு தான். ஃப்ராக்ஷன் ஆஃப் அடிஷன் ரொம்ப ஈஸி தான், பட் இருந்தாலும் நீங்கள் நிறைய க்வெஸ்சன் ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். ரைட்டா? இது பார்த்தீங்கன்னா சிம்பிளிஃபிகேஷனில் நமக்கு யூஸ் ஆகும், டைம் அண்ட் ஒர்க்கில் யூஸ் ஆகும், ப்ராபபிலிட்டியில் யூஸ் ஆகும். அண்ட் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு சில ரேஷியோ அண்ட் ப்ரொபோர்ஷன் அங்கெல்லாம் இருக்குது, அங்கெல்லாம் யூஸ் ஆகும். சரியா? ஸோ அதனால் முடிஞ்ச வரைக்கும் நிறைய க்வெஸ்சன்ஸ் ட்ரை பண்ணுங்கள், நீங்களே சால்வ் பண்ணுங்கள். ஸ்கூல் புக்ஸில் இருக்கும், ஐ திங்க் 7th புக்கில்னு நினைக்கிறேன், 7th புக்லேயும் 8th புக்லேயும் இருக்கும், பின்னங்களின் கூட்டல் கழித்தல் வகுத்தல் அப்படிலாம் இருக்கும். ஸோ அதை வச்சுக்கிட்டு நிறைய க்வெஸ்சன் நீங்கள் சால்வ் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ ஒரு சில நண்பர்களுக்காவது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புகிறேன். நன்றி.